ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு காஃப் ரெசிபி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பீஃபை வச்சு ஒரு ரெசிபி. இது வந்து சப்ஸ்கிரைபர் விருப்பத்துக்கு இணங்க சமீமாங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கிட்டத்தட்ட 3 months கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பீஃபை வச்சு ஒரு ரெசிபி போடுங்கன்னு. சாரி சமீமா, நான் போடாமல் இருந்தது அதனால தான். எனக்கு இந்த பீஃப் அவ்வளோவா பிடிக்காது, நான் சாப்பிட்டதில்லை. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். பட் நீங்கள் விடாமல் கேட்டுகிட்டே இருந்தனால இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டேன். வெறி ஆம்பளைங்களாம் அண்ணா தம்பி பசங்கள்லாம் வெளியே போகும்போது சாப்பிட்டு அவங்களுக்கு பழக்கம், ஸோ சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்டதில்லை இது வரைக்கும், அதனால தான் தள்ளி போட்டேன். சரி, இப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரே மனசாக இறங்கிட்டேன். இப்போ வந்து உங்களுக்காக முழுக்க இந்த ரெசிபி உங்களுக்காக தான் சமீமா. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி கேட்டிருந்தாங்க, ஸோ இந்த ரெசிபி வந்து அவங்களுக்காக மட்டும்தான். நான் வந்து பீஃப் வந்து எலும்பில்லாத பீஃப் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு இந்த க்யூப்யாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பீஃப் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திடலாம். இதில் தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி தனியாக சேர்த்துறேன், இதோ பூண்டு தனியாக சேர்த்துறேன். நெக்ஸ்ட் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா கலக்கி விடுங்க. பீஃப்ன்றனால சீக்கிரம் வேகாது இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 1/2 ஸ்பூன் சுகர் போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அப்படி இல்லைன்னா தேங்காய் ஓடு இருக்குல்ல, அந்த தேங்காய் உடச்சி மேலே ஓடு இருப்போம்ல, அந்த ஓடு ஒரு பீஸ் உள்ளே போட்டிங்கனாலும் ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். ஓகே, குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் நான். பாருங்கள், நம்ம குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்தோம்ல, அந்த பீஃபை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். அதுலேருந்து தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன், வெறும் பீஃபை மட்டும். இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். நெக்ஸ்ட் இதில் பாருங்கள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1 ஸ்பூன் கொத்தமல்லி பவுட்ரு, 1.5 ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஒன்றோட ஒன்று எல்லாம் கலந்து நல்லாயிருக்கும். என்ன தான் ஸ்பேச்சுலா அப்படி இப்படின்னு இப்போ வந்து மாடலாக குக் பண்ணாலும், பட் இந்த கையில் இருக்கிற நம்ம பண்ணுற அதோட டேஸ்ட் வந்து வராது. ஸோ கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஒன்றோட ஒன்று கரெக்டாக சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டங்காட்டியும் போடலை, உப்பும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறவங்க பாருங்கள். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்திருக்கேன். இது வந்து ஜஸ்ட்டு நான் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு போட்டு பார்த்தேன், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கோம்ல, பீஃபை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்சரை வந்து இதில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதாவது அந்த மிக்சர்லாம், அதாவது அந்த முட்டை ஐட்டம், அந்த மசாலெலாம் வந்து அதோட நல்லா கோட் ஆகணும். ஸோ அதுக்கு ஃப்ரை பண்ணிட்டோம்னா நல்லா உங்களுக்கு கோட் ஆயிரும். அதுக்காக இது எல்லாத்தையும் ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே நம்ம வேக வச்சனால நீங்கள் ரொம்ப சிம்மில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை.
ஜஸ்ட் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலாலாம் கோட் ஆகிற அளவுக்கு ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நான் இது ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு இதை நான் எடுக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கோட் ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. நான் நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் தான் வச்சேன். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தியாச்சு. நெக்ஸ்ட் இதில் இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி பொடியாக அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டலாம். இந்த ரெசிபிக்கு வந்து பேஸ்ட் போடக்கூடாது, நம்ம வேக வைக்கும் போதே பேஸ்ட் போட்டோம். ஸோ இப்படி அறுத்து தான் போடணும். தேங்காய் எண்ணெய் போட்டங்காட்டி இப்படி உங்களுக்கு நிறையா வருது. இது நல்லா வணங்கட்டும், நல்லா கோல்டன் கலர் ஆகணும். நெக்ஸ்ட் இதில் ஒரு 5-6 வரமிளகாவை இந்த மாதிரி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டலாம். நெக்ஸ்ட் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். உடனே நெக்ஸ்ட் இதில் ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டலாம். பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டலாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு 1/2 kg பீஃபுக்கான மெஷர்மெண்ட்டு. சாரி, அதை சொல்ல மறந்துட்டேன். இது நல்லா வணங்கட்டும். இது வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனா சீக்கிரம் வணங்கிடும் இந்த வெங்காயம், அதுக்காக. இது நல்லா வணங்கினோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு வெங்காயம். இதுக்கு வந்து இந்த மாதிரி தான் ரோஸ்ட் ஆகணும், கலரே மாறி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தக்காளிலாம் சேர்த்துல, ஸோ புளிப்புக்காக ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெச்சப்பை சேர்த்திக்கலாம். இது நான் 2யும் நல்லா வணக்கிடுங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம், இது கலருக்காக. இது நல்லா வணங்கட்டும். ஏற்கனவே அந்த பீஃபை வேக வச்சப்போ வச்சுருந்தோம்ல தண்ணி, அதை ட்ரைன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நான் வேஸ்ட் ஆக்கல, இப்படி ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு 1/2 கப் ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பீஃப், அதை உள்ளே சேர்த்திடலாம். மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் சுண்டி நல்லா வத்தணும், ட்ரை ஆகணும். இது அது வரைக்கும் நல்லா அடுப்புலையே வச்சு கிளறிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல வாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு பெப்பர் போட்டு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப காரசாரமான கிரேவி, சூப்பராக இருக்கும்.
லாஸ்ட் இதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்திக்கலாம். அதுவும் இது கூடயே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆயிடும். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட கொண்டாட்டம் பீஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் நான். பாருங்கள், நம்மளோட பீஃப் கொண்டாட்டம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சமீமாக நான் சாப்பிட்லன்னா கூட உங்களுக்காகவே நான் வந்து இந்த ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யம்மியான ரெசிபியில் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.